Hello friends, வேலைச்சேர டிமார்ட்ல இருக்க கிளாஸ்வேர் கலெக்ஷன்ஸ், குக்வேர் கலெக்ஷன்ஸ் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நிறைய விதமான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இந்த தோசை தவாலாம் வந்து பாத்தீங்கன்னா 199 ல ஸ்டார்ட் ஆகி 799 வரைக்கும் இருக்கு. நிறைய கிரானைட் கலெக்ஷன்ஸுமே வச்சிருக்காங்க. இதுல வண்டர் ஷெஃப் பிராண்ட்ல வந்து 599 ரூபீஸ் இருக்கு. இது வந்து திருப்பதி அப்படிங்கிற ஒரு பிராண்ட் 299 ரூபீஸ்ல இருக்கு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கோட்டிங் போற வரைக்குமே நல்லாவே யூஸ் பண்ணலாம். இந்த நான்ஸ்டிக் பாத்திரங்களை ரொம்ப ஹை ஹீட்டில் வைக்காமல் வுடன் ஸ்பேட்சில் வச்சு யூஸ் பண்ணி ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட் அனடைஸ்ட் அப்படின்ற பாத்திரம். இது வந்து பிளாக் கோட்டிங்கில் கொடுத்துருப்பாங்க. உள்ள அலுமினியம் இருக்கும், வெளியே நான்ஸ்டிக் மாதிரியான கோட்டிங்கில் இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் வந்து ஸ்க்ராட்ச்லாம் வந்து விழாது. அதே மாதிரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் டோப்லாம் கூட வச்சுருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்து 599 ரூபீஸ் இருக்குது. நல்ல கனமான பிளேட்லாமே இருக்குது. இந்த கடாய் வந்து 899 ரூபீஸ் இருக்குது. நல்ல பெரிய அகலமான கடாய் இது. அப்புறம் நல்லா பாட்டம் நல்லா ஹெவி திக்கான பாட்டமில் உள்ள கடாய்ஸுமே இருக்குது. ஹேண்டில் இல்லாதது 799 ரூபீஸில் இருக்குது. அப்புறம் இந்த மாதிரி பிளேட்ஸ், கப்ஸ், கப் அண்ட் சாசஸ், கிளாஸ் ஐட்டம்ஸ்லாம் கூட வச்சுருக்காங்க. இந்த கிளாஸ் கண்டெய்னர் 59 ரூபீஸில் இருக்குது. இதுலேயே பெரிய சைஸ் வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு வந்து பிடிக்கிறது வந்து 69 ரூபீஸில் வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா 1 kg வரைக்கும் பிடிக்கும். 99 ரூபீஸில் இருக்குது. இந்த கிளாஸ் கண்டெய்னர்லாம் வந்து பார்த்திங்கன்னா பக்கமாக வைக்கிறதுக்கு நல்ல ஸ்டோரேஜ் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது அதுலேயே வந்து சின்ன சைஸில் உள்ளது. இதில் 2-3 கலர் லிட்லேயுமே வச்சுருக்காங்க. பிளாஸ்டிக் லிட்டில் உள்ளது 29 ரூபீஸில் இருக்குது. கேனிஸ்டர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்துருப்பீங்க. அப்புறம் டீ, காஃபி இது மாதிரி வந்து பேர் எழுதி வர்றது வந்து 149 ரூபீஸில் இருக்குது. மேலே வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கொடுத்துருப்பாங்க. ஆனால் கீழே வந்து கிளாஸில் இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்பவே லுக்காக இருக்கும். இது வந்து டிமார்ட்டில் உள்ள நியூ கலெக்ஷன். இதோட ப்ரைஸ் வந்து 99 ரூபீஸில் இருக்குது. இந்த மாடல் வந்து பார்த்திங்கன்னா பேண்ட்ரி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உட்டன்லேயே வந்து உங்களுக்கு வந்து நல்லா டைட்டான லிட் கொடுத்துருப்பாங்க. உள்ள சிலிக்கான் இருக்கும் லிட்டில். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா 59 ரூபீஸ்ன்னு ஸ்டார்ட் ஆகுது. ஹேண்ட் வாஷ் டிஸ்பென்சர்லேயே வந்து நிறைய விதமான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்து 99 ரூபீஸ் இருக்குது. சோப் டிஸ்பென்சர்லேயே வந்து நம்ம வந்து வாலில் ஸ்டிக் பண்ணுற மாதிரி, டைல்ஸை ஸ்டிக் பண்ணுற மாதிரி உள்ளதெல்லாம் வந்து 99 ரூபீஸில் இருக்குது. டிஃபன் பாக்ஸ் கலெக்ஷன்ஸ்லேயே வந்து 149 ரூபீஸில் வந்து உள்ள ஸ்நாக்ஸ் பாக்ஸ், அப்புறமா ஸ்பூன், இது ரெண்டுமே ஃபோக்கோடு சேர்த்து வந்து ஒரு செட்டாகவே வந்து 149 ரூபீஸ் இருக்குது. இது வந்து கேர்ள்ஸுக்கு பிடிக்கிற மாதிரி 129 ரூபீஸில் இருக்குது. நீங்கள் டிஃபன் பாக்ஸ் கலெக்ஷன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்ஸ்லேயே நிறைய விதமான வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. இல்லை பிளாஸ்டிக் வேணாம் அப்படின்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லையுமே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த ஜோயோவில் உள்ள இந்த குட்டி பக்கெட் வந்து பார்த்திங்கன்னா 99 ரூபீஸில் இருக்குது. அப்புறம் பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ்லேயே வந்து ஒரு தனி செக்ஷன் வச்சுருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ், லக்கேஜ், ஸ்கூல் பேக்ஸ் இதெல்லாம் வந்து இருக்குது. இது வந்து முன்னாடி காலத்தில் நம்ம எடுத்துகிட்டு போகலையே அந்த மாதிரி குட்டி குட்டி லஞ்ச் பேக் வந்து 149 ரூபீஸில் இருக்குது. இது இப்போ மோஸ்ட்டாக குழந்தைங்க எடுத்துகிட்டு போகிறாங்களா இல்லைன்னு தெரியல. நார்மல் பேக்ஸுமே வந்து ஜிப் பேக்ஸுமே அவைலபிளாக இருக்குது. அப்புறம் இந்த மாதிரி பிளாஸ்டிக் கண்டெய்னர்லாம் வந்து 199 ரூபீஸ் இருக்குது. எவ்வளோ தான் பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸ் பார்த்தாலும் இந்த மாதிரி கண்டெய்னர்ஸ் வந்து புதுசாக வரையில் வந்து அதை திரும்ப வாங்கணும் தான் ஆசையாக இருக்கும். தேவைக்கு ஏற்ற மாதிரி வந்து பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸ் வந்து வாங்கிக்கோங்க. ரொம்ப அதிகமாக வாங்காதீங்க. அது அந்தளவுக்கு வந்து யூஸ் ஆகாது. இந்த பேஸ்கெட்ஸ்லாம் வந்து ரொம்பவே நல்ல குவாலிட்டியில் இருக்கும். ஜோயோ பிராண்டில் உள்ளது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 249 ரூபீஸ் இருக்குது. நீங்கள் கொஞ்சமாக துணி அலசுறதுக்குலாம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பாத்திரம் கழுவி வைக்கிற பாத்திரம் ஸ்டாண்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஃப்ரூட் பாஸ்கெட் வந்து ரொம்ப எலிகெண்ட்டாக ரொம்ப நீட்டாக இருக்கும். இது மாதிரி நிறைய வந்து பிளாஸ்டிக் ஆர்கனைசர்ஸ், கண்டெய்னர்ஸில் கூட நிறைய வெரைட்டிஸ் வந்து நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் வந்து பார்த்துருப்போம். இதோட ப்ரைஸ் வந்து 89 ரூபீஸ் இருக்குது. இதுவுமே ஃப்ரூட் பாஸ்கெட் தான். இதுவுமே ரொம்ப நீட்டாக வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும். நீங்கள் வாழைப்பழம் அதெல்லாம் டேபிள் வச்சுக்கலாம். இது வந்து புதுசாக வந்திருக்க ஆர்கனைசர் 299 ரூபீஸ் இருக்குது. சைடில் வந்து உங்களுக்கு ஹேண்டில் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஃபுல் கம்ப்ளீட்டாக வந்து லாக்டாக இருக்கும். நீங்கள் ஸ்டோரேஜ் கண்டெய்னராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கொலாண்டர் மாதிரி இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து 79 ரூபீஸ் இருக்குது. நீங்கள் கீரெல்லாம் வாஷ் பண்ணிட்டு அதை வந்து வடிகட்டி வைக்கிறதுக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ப்ராடக்ட் வந்து ப்ரஷ் ஸ்டாண்ட் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து 129 ரூபீஸ்க்கு. நீங்கள் மல்டிபர்பஸாக வந்து டிஃப்ரெண்ட்டாகவுமே யூஸ் பண்ணிக்கலாம். சோப் ஸ்டாண்ட், ஸ்பூன் ஸ்டாண்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கிளாஸ் ஆர்கனைசர் வந்து 129 ரூபீஸ் இருக்குது. இது ரொம்ப எலிகெண்ட்டாக ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ஃப்ரூட் பாஸ்கெட் வந்து 199 ரூபீஸ் இருக்குது. இதுவுமே சேம் ரொம்ப எலிகெண்ட்டாக ரொம்ப நீட்டான லுக்கில் இருக்குது. இந்த ப்ராடக்ட் வந்து மாதிரி கொலாண்டர் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே ஃப்ரூட் பாஸ்கெட்டாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து 249 ரூபீஸில் இருக்குது. இந்த மாதிரி கண்டெய்னர்ஸ்லாம் வந்து கொஞ்சம் புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து டிமார்ட்டோட ரொம்ப ஃபேமஸான ஒரு ப்ராடக்ட். 99 ரூபீஸ் வந்து செட் ஆஃப் 4 ஜார்ஸ். இது ரொம்ப குவாலிட்டி ரொம்ப நல்லாயிருக்கும். லிட்டுமே நல்லா டைட்டாக இருக்கும். இதுவுமே வந்து அகெயின் ஒரு ஸ்டாண்ட் நம்ம ஆர்கனைசராக யூஸ் பண்ணிக்கலாம். 249 ரூபீஸில் இருக்குது. இதுக்கப்புறம் நிறைய விதமான ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம வந்து டிமார்ட்டில் இருக்கிறது பார்க்க போகிறோம். உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பிளேஸோட அட்ரஸ் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். தேவையான செக் பண்ணிக்கோங்க. சூப்பரான வீடியோஸ் பார்க்குறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.